கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஃப்ரைடே நைட்டு ஏதாவது ஒரு சூப்பு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்புன்னு போய் இறங்கின இடம் பார்த்தீங்கன்னா கஃபே ஜூப்பாஸ் தான். அங்கேருந்து ஒரு பார்சலை வாங்கிட்டு வந்து அது என்னடான்னு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா டயட் அதுமா ஏதாவது லைட் வெயிட்டு லெஸ் கலோரி உள்ள சூப்பாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா சிக்பி வெஜிடபிள் சூப் தான். ஆஹாஹா, செம்மையான கிளியர் சூப். இது ஏகப்பட்ட க்ரன்ச்சி வெஜிடபிள்ஸ், நல்ல கொண்டக்கடலையை வேக வச்சு நல்லா சேர்த்துருக்காங்க. இது கூட பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், உங்களுக்கு ப்ரொக்கோலி, லீக், செலரி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அருமையான சூப்பரான ஒரு சூப் இருந்துச்சு. இதோட கலோரிஸ் பார்த்திங்கன்னா வெறும் 60 கலோரி தான். இதோட இந்த ஹாஃபு இல்லைனா ஃபுல் சைஸ் அப்படி 2 சைஸில் இந்த சூப் அவைலபிளாக இருக்கும். நான் வாங்கிட்டு வந்தது ஹாஃபு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா $6. இதுக்கு ஃப்ரீயாக பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெட் அண்டு சாக்லேட் டிப்டு ஸ்ட்ராபெரியும் கொடுத்துருந்தாங்க. அமேசிங்காக இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டு நான் நல்லா என்ஜாய் பண்ணிட்டேன். இப்போ நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன்.